நேராய் எங்களைக்காராய் ஐயவே சபையிலே வந்திருக்கக்கூடியவர் இன்னார் இனியார் என்ற விளக்கம் தெரியுமா? இந்த தென்மதுராபுரியை ஆண்டு வந்த ராமலிங்க செட்டியாருக்கு மகனாக பிறந்து என் தாயோ இந்திராணி, இந்திராணி அம்மாளுக்கு மகனாக பிறந்து நல்ல தம்பி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் நல்ல தம்பி நல்ல தம்பி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறோம். இந்த நேரத்திலே எப்படி என்றால் என்னுடைய தங்கையாக விளங்கக்கூடிய என்னுடைய தங்கையாக விளங்கக்கூடிய யாரு பெற்றெடுத்த உடனே தாய் இந்திராணியும் என் தந்தையாக விளங்கக்கூடிய இந்திராணி இருந்த காரணத்தினால என் தாய் அன்றைய தினத்திலே உயிர் துறந்தார்கள். அன்று முதல் இன்று வரை நல்ல தங்கால் என்று பெயர் வைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தங்கையாக விளங்கக்கூடிய நல்ல தங்கான அழைத்து வருவதாக சீக்கிரம் அழைத்துவா. தமையான சேரி சேரி தானுங்க காதில் கேட்டு விரைவுடன் தான் எழுந்து சீர்பணி அலங்கரித்த சந்தானம் முருக பண்ணி என் கால்தாரிய சிரம்போலிக்க இந்தையா நல்ல தங்கால் மாது சபதனில் வருகின்றன. வந்தால நல்ல தங்கள் மாது பொய்யாரமாக வரால நல்ல தங்கள் மாது கடக கங்கான கையில் கையில் வந்தார நல்ல தங்கள் மாறி பொய்யாரமாக வராத நல்ல தங்கள் மாறி நட்டில் தீராக மன்னர்
நெருவிக்கு மழி என்ன நெருவிக்கு மழி என்ன வந்தால நல்ல தங்கள் மாறி யாரமாக வரால நல்ல தங்கள் மாறி பழக்கா பாலா பழங்க மூக்கூத்திருந்தா பழக்கா பாலா பழங்க நல்ல தங்கள் மாறி பொய்யாரமாக வராத நல்ல தங்கள் மாறி நல்ல தங்க மாறி இந்திராணி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் நான் மகளாக பிறந்தேன். சரவணா, நான் பிறந்த பொழுதே என்னுடைய தாயகப்பட்டவர் இறந்து விட்டார். அவ்வளோ அம்மா பண்ணுவோன்னா அம்மா போட்டாங்களா? அப்படி என்ன செய்வது? அந்த பிரம்மதேவன் எழுதிய விதி. நான் பிறக்கும் போதே என்னுடைய தாயகப்பட்ட போட போறா தென்மதுரா நாட்டை அழக்கூடிய ராமலிங்க செட்டியாருக்கும் இந்திராணி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் மகளாக பிறந்த பொழுது என்னுடைய தாய் இறந்து விட்டார். தாய் இருந்த காரணத்தினால் என்னுடைய தந்தையும் உயிர் மாய்த்துக் கொண்டார். அப்படி தாயில்லா தந்தையில்லா பிள்ளை என்று எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றார். என்னுடைய அண்ணன் பெயரோ நல்ல தம்பி. அப்படி என்று சிறு சிறப்புடன் என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் என்னுடைய பெயரோ நல்ல தங்கால். எப்படி தெரியுமா வளர்த்து வருகின்றார்? சிறு சிறப்புடன் தாயில்லா தந்தையில்லா பிள்ளை என்று என்னை சிறு சிறப்புடன் வளர்த்துக் கொண்டு வருகிறார். நீ என்ன ஓட்டமாக ஓடி வருகிறாய்? என்னுடைய அண்ணன் வரும்படி உத்தரவா? புறப்படு, போகலாம். அண்ணா தங்கா, அண்ணாவே எனையத்த சங்கதியே என்னதென்று சொல்லுவாய். அண்ணா சொல்லுவாய். அண்ணாவே எனையத்த சங்கதியே சொல்லுவாய். அண்ணாவே எனையத்த சங்கதியே என்னதென்று சொல்லுவாய். அண்ணா சொல்லுவாய். சரி, என்ன என்று சொல்லுவீர்கள்? உன்னை அழைத்த தேதி என்னவென்று சொல்ல வேண்டும். உனக்கோ திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் செய்து அந்த காஜிராஜனாக விளங்கக்கூடியவ உன்னை பெண் கேட்டு வந்திருக்கிறார். அவருக்கோ உன்னை திருமணம் செய்ய போகிற. ஏற்றுக்கொள்ளம்மா. அண்ணா, உன்னுடைய விருப்பம்படியே ஆகட்டும். அப்படி ஆகட்டும். காஜிராஜ வர போடுறான் அவனுக்கு மாலையா? இதுல மாலை காண்படா, 2 மாலை கல்யாணம் பண்ணிக்கலாம். அம்மா, காசிராஜன் என்றவர் இருக்கிறாரு. அவரோ அண்ணா மாப்பிள்ள அப்படிங்கிறாரு. ஓனா மூஞ்சாட்டம். அவன் ஓனா மூஞ்சி இல்ல, குள்ள மூஞ்சி. அவன் மூஞ்செல்லாம் குண்டு குண்டா இருக்குது பாரு. சீக்கிரமா போய் சேருவான். அப்படி அண்ணா, உங்களுக்கு விருப்பம்படி எத்தனை வர அத்தனை மாதிரி ஆகட்டும். அண்ணா ஐயர் வரடா கல்யாணத்துக்கா? ஐயர் வந்துக்கிறானா? ஐயரெல்லாம் கூப்பிடணுமாப்பா? எங்க இருக்கிறான் அவன்? ஐயர் வர வைக்கணுமா? வர வேணாம். அப்படி கூப்பிடா. இதா
ஆ. அண்ணா ஆ. நாம் மாமிகிரகம் சென்றான் அண்ணா மாட விளக்கு தாரும் அண்ணா தங்க காமாட்சி விளக்கு ஒன்று அண்ணா எனக்கு தந்து மகிழ்வாய் என்றான் அண்ணா அண்ணா என்ன தாயில்ல தந்தை இல்ல பிள்ளை என்ற அண்ணா என்ன மார் மீது தோல் மீது வளர்த்த அண்ணா நான் மாமி கிரகத்திலே சென்று நான் பூஜை செய்வதற்காக எனக்கு தங்க காமாட்சி விளக்கு ஒன்று தரும் மாமி கீரகம் சென்றார் மாலலக்கு தாரணம்மா மாமி கீரகம் சென்றார் மாலலக்கு தாரணம்மா மாடவிளக்கு தங்கத்தாளுக்கு போடுறா போய் என் மொட்டாட்டி தெரியாது எத்தனை ஓடுறா எனக்கு தாமல் தட்டு இது போடுறா காமாட்சி அம்மாளுக்கு எனக்கு உடம்பு கட்டி எடுத்துக்கோங்க நம்மளுக்கு இப்போ அப்படியே தருகிறேனம்மா ஏற்றுக்கொள்ளம்மா அண்ணா எனக்கு பட்டி நீரந்து அண்ணா பாம்பாச்சு தாரும் அண்ணா அண்ணா பட்டி நீரந்து அண்ணா பாம்பாச்சு தாரும் அண்ணா பதமாயந்தாருக்கு அண்ணா அண்ணா தந்து மகிழ்வாய் அண்ணா அண்ணா நான் மாமி கிரகத்தில சென்றான் அண்ணா எனக்கு பட்டி நிறைந்திருக்க எனக்கு பால் பத்து ஒன்று தரும் அண்ணா பட்டி நிறைந்திருக்க பாலாது தரணம்மா உனக்கு பட்டி நிறைந்திருக்க வாழ்ப்பது தருகிறேன் ஆகட்டும் அம்மா அண்ணா எனக்கு ஏறி நீரந்திருக்க அண்ணா எருமாடு சிதானம்மா அண்ணா ஏறி நீரந்திருக்க அண்ணா எருமாடு சிதானம்மா பதமாயந்தாருக்கு அண்ணா அண்ணா தந்திருவாய் எந்த அண்ணா அண்ணா என்ன தாயில்லா பிள்ளை என்று என்ன மார் மீது தோல் மீது வளர்த்த என் கொடிக்காரம்மா அண்ணா நான் மாமி கிரகத்தில சென்றானா எனக்கு அங்க ஏரி நிறைந்திருக்கானா அந்த ஏரியில நீச்சல் அடிக்கிறதுக்காக எனக்கு எருமாடு ஒண்ணு கொடுத்தான்
அந்த கரை மீது வருவோர் போவரெல்லாம் பார்த்து அது யாரு வீட்டு எருமாடு என்று கேட்டார். அது நல்ல தம்பி நல்ல தங்காளுக்கு கொடுத்த சீதனம் என்று சொல்வார்கள். அந்த பெருமை உன்னையே சாரும் அண்ணா. ஏறி நீரந்திருக்க மாடு ஒன்று பாசமாக அன்பாக உனக்கு எருமாடு தருமா. அண்ணா எனக்கு பாலாத்திரண்டாரா அண்ணா பாலாது ஊற்றிக்கிட்டது எனக்கு பாலாத்திரண்டாரா ஊற்றிடவே தங்க பாலாடு ஒன்று தாரா எனக்கு தங்க பாலாடை ஒன்று தாரா அண்ணா தந்து மகிழா என்றான் அண்ணா. பிறகும்போது தாழ்ந்தானா என் கோடிக்காரண்ணா நான் தாய் முகத்தை பார்க்காத பாவி அண்ணா. நான் மாமி கிரகத்திலே சென்று எனக்கு குழந்தை பிறந்தாயானா எனக்கு தங்க பாலாட ஒன்று தாய்மாமா சீதன தாரும் அண்ணா. அண்ணா உனக்கு பாலாட நானும் தாரேன், உனக்கு தங்கம் தாரே நானும் தாரேன். தங்கம் தாரே நானும் தாரேன். அண்ணா உனக்கு பாலன் பிறந்தனால் கேட்ட பிரகாரம் தங்கத்திலே உனக்கு பாலாட தருமா. அண்ணா நான் உட்கார்ந்து மோக்காடைய தங்க முக்காலி தருமண்ணா மோக்காடைய நான் உட்கார்ந்து மோக்காடைய தங்க முக்காலி தருமண்ணா பதமா எந்த எனக்கு தந்திடுவா எந்த அண்ணா. நான் மாமி கிரகத்திலே சென்றானா நான் உட்கார்ந்து மோர்கடையே எனக்கு தங்கம் முக்காலி ஒன்று தருமண்ணா. அண்ணா நீ மோர்கடைய உனக்கு தங்கத்தாலே முக்காலி தாரே நம்மா. தங்கத்தால கேக்குற அண்ணா நம்ம தங்கக்கு இல்லாதுன்னா சொல்லி தங்க முக்காலி தங்குதுதா கம்ப அண்ணா ராக்காடி மட்டாலுமே
பெத்த தாய் இருந்திருந்தா என்ன பெற்ற தாய் இருந்திருந்தான்னா என் குறைய நிறையெல்லாம் நான் வந்து உரைப்பேன்னா நான் பாவி தாய் இல்லாத பெண்ணா எனக்கு காதில் அழிய கம்பலம் எனக்கு ராக்கடி மாட்டலம் தருமண்ணா என் கூட பிறந்தான்னா எனக்கு காது நிறைந்திருக்கா அண்ணா எனக்கு இவ்வளவு நேரம் கொடுத்தது போதாது அண்ணா இந்த தங்கச்சி திருமணம் செய்து கொடுத்தோம் அண்ணா என்ன மறந்து விடாது அண்ணா. மறக்க மாட்டேன் தங்கையாச்ச மறக்க முடியுமாடா? உன்னுடைய பாசமகப்பட்ட எனக்கு என்று இருக்க வேண்டும் என் கோடிக்காரண்ணா. என் பாசத்தை தானே கேக்குறேன் அண்ணா. பொருள் கொடுத்து நான் தரேன் அண்ணா. நான் போய் வாரேன்னா என்னோட பிறந்தாண்ணா மாளிகை விட்டு நான் உடன் பிறந்தரை மறந்து விட்டேன். நான் பிறந்த மாளிகை விட்டு உன்னுடைய ஒரு தங்க நான் உன்னை விட்டு பிரிய போறான்னா அந்த அப்பாயும் பிரம்மாதேவா என் தலையில விதியோ அண்ணா பிரம்மாதேவ என் தலையில் எதியோ விதியோ அண்ணா ஆண் பிள்ளை பிறந்திருந்தா நான் உந்தானை பிரிய மாட்டேன். பிறந்திருந்தான்னா உன்னை நான் பிறந்து இருக்க மாட்டேனே என் கோடிக்காரம்மா. அண்ணா அந்த பாயும் பிரம்மதேவ என்னை ஏன் பெண்ணாக பிறக்க வைத்திருக்க வேண்டாம் அண்ணா. அம்மா ஒன்னாய் பிறந்தோம் அண்ணா அண்ணா ஒற்றுமையா வளர்ந்தோம் அண்ணா பிறந்தோம் அண்ணா அங்க ஒற்றுமையா வளர்ந்தோம் அண்ணா. என்ன தாயில்லா பிள்ளை என்று என்ன தாயில்ல தந்தை இல்ல பிள்ளை என்று அண்ணா என்ன மார் மீது தோல் மீது வளர்த்த அண்ணா. அண்ணா நான் சென்று வருகின்றேன் அண்ணா. அண்ணா என்னாக பிறந்தா எந்த இடத்துல உனக்கு திருமணம் செய்து வைத்தனோ அந்த இடத்துலதான் போய் வாழ வேண்டும். நீ ஆனா பிறந்தா கூட இருந்திருப்ப. என்ன பிறந்ததுனால எவன் திருமணம் செய்து கொடுக்கிறானோ அவன் இடத்துலதான் வாழ வேண்டும் தங்கா. நீ சென்று அண்ணா நான் சென்று வருகின்றேன் அண்ணா. தங்கா சாமி
எனக்கோ 12 வருடத்திலே 7 குழந்தைகள் பிறந்தது. 12 வருடத்திலே அப்படி 7 குழந்தைகள் பிறந்து 12 வருடங்களாக நம்ம நாட்டில மழை இல்லாமல் கஷ்டத்திலே இருக்கிறது. என்னுடைய அண்ணன் கொடுத்த சேதனமெல்லாம் நாட்டின் மக்களுக்காக கொடுத்து விட்டு என்னுடைய பிள்ளைகள பசியால் வாடுகின்றது. நாதா நான் மாதா வீடு போய் வருகின்றேன். அதான் நல்ல தங்கா அந்த இடத்துல உன்னை கவனித்தாதான் ஆச்சு. என் பிள்ளைங்க 7 பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறேன். அந்த இடத்துல என் பிள்ளைகளுக்கு எந்த பாதுகாப்பு எல்லாம் இருக்க வேண்டும். பிள்ளைங்க நல்லா இருக்க வேண்டும் தங்க. அப்படி நல்ல தங்களோ தாய் வீடு போகின்றாள். பிள்ளைகளா வாங்கலாடா பாலர்களா பின்னே பிள்ளைகளா இந்த அப்பாவி வயிற்றுல ஏண்டா வந்து பிறந்துங்க என் செல்வங்களே. உன் தாய் மாமன் கண்டாரனா பதமாய் பார்ப்பாரடா மாமன் பார்த்தாலனா இல்லையலா உன்னுடைய ஒரே மாமன் நல்ல தம்பி. பிள்ளைகளா உன்னுடைய தாய் மாமன் உங்களை கண்டாரானா உங்களை பார்த்த மக பார்த்து கொள்ளோட. பிள்ளைகளா உன் மாமி அவர் கண்டாரானா அன்புடனே பாரடா உன்னுடைய மாமி பார்த்தாரானா நம்ம ஒரே நாத்தினால் பெற்ற 7 குழந்தைகள் வருகின்றது என்று உங்களை பார்த்த மக பார்த்து கொள்ளோட. பிள்ளைகளா வாருங்களோட. பிள்ளைகளா வருமா பின்னாடியா? அப்படி பிள்ளைகளா இந்த காட்டில் வழியாக போகலாம். வாருங்களோட. பிள்ளைகளா வருகிறப்பா மக்களா வருகிறப்பா மக்களா பரிசயா எந்தன் பின்னே நீங்க தான் காட்டில் வழியாக வாருங்களோட. பிள்ளைகளா இந்த கொஞ்ச தூரம் தான் இருக்கு. வாருங்களோட. பிள்ளைகளா அம்மா எங்களுக்கெல்லாம் கால் வலிக்குதாமா? பிள்ளைகளா என்ன கொஞ்சம் தூரம் பசிக்குதடா. இந்த காரப்பழ மாதை கண்மானி வாங்கிக்கொள். காரப்பழ மாதை கண்மானி வாங்கிக்கொள். சூரப்பழ மாதை சுருக்கம்மா வாங்கிக்கொள். சூரப்பழ மாதை சுருக்கம்மா வந்தாரு. சூரப்பழ மாதை சுருக்கம்மா வாங்கிக்கொள். சூரப்பழ மாதை சுருக்கம்மா வாங்கி. பிள்ளைகளா இந்த காட்டிலே எதுவும் கிடையாதுடா. பிள்ளைகளா காரப்பழம் இருக்கின்றது. கண்மணியை நீ வாங்கிக்கொள். இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கு. வாருங்களடா. பிள்ளைகளா போகலாம். பாச்சிமா ஓ அண்ணி ఎవడియావా అని అని నిజరా ఓ అన్నీ కదవ తిరపాయన్నీ
கால்கள் நோகுதியா ஓ அண்ணி கதவை திறப்பாய் அண்ணி என்னுடைய கால்களை நோகுது அண்ணி காசிமா நகரில் இருந்து உந்த நாட்டிய வந்திருக்க நகரில் இருந்து நாட்டிய வந்திருக்க பிள்ளைகளா உன்னுடைய மாவி உள்ள இருக்கின்றா அண்ணி என் குழந்தைகள் பசியால வாடுகின்றது அண்ணி ராஜிமா நகரில் இருந்து உன்னுடைய நாத்தனார் ஒரே நாத்தனார் வந்து இருக்கின்றோம் கதவை திறப்பாய் அண்ணி குழந்தைகள் பசியாலே ஐயோ வாடி தவிக்கின்றாரே வாடி தவிக்கின்றாரோ அருமை அந்நிய அந்நிய என்னுடைய குழந்தையெல்லாம் பசியார வாடுகின்றது அண்ணி அண்ணி பிள்ளைகளா பத்திரி நானாலும் பத்திரி நானாலும் என் பக்தா உத்தமரானா ஒரு நூல் கயிற்று ஆனாலும் நான் உத்தமி உத்தமிதான் இந்த கதவையை திறக்க வேண்டும் அந்த பரமனாரில் புரிவான் ஓ அண்ணி அண்ணி யாரா வந்துக்கிறவரு அண்ணி அண்ணி நீங்க வந்துக்கிற எங்கடா கொட்டி வச்சுக்குதா பாரு அண்ணி உன்னுடைய நாத்திரா ஒரே நாத்திரா வந்திருக்கிறேன் குழந்தைகளை பச்சையால வாடிக்கின்றது அண்ணி என்னன்னு கேளு என்னன்னு வந்துக்கிறா அண்ணி ஏழு புள்ள பத்து என் வீட்டை கொட்டி வச்சுக்குதா 12 வருடங்களாக என் வீட்டுல கொட்டி வச்சுக்குதா ஏய் புள்ள பத்துட்டு வந்துக்கிறா பாரு வாங்கி தங்கத்தால கேட்டான் தங்கத்தால காமச்சம்மளுக்கு உட்காந்து மோர் கடியா முக்காலி தங்கத்தால அது பாலாட குழந்தை ஊடுறதுக்கு தங்க பாலாடியா அதெல்லாம் வாங்கி போய் ஓ அண்ணி நீங்க வர்றா எதுக்கு வந்துக்கிறேன் எதுக்கு வந்துக்கிற கேளு கேளு அண்ணி 12 வருடங்களாக மழை இல்லாமல் பஞ்சத்தில் அடிபட்டு என்னுடைய அண்ணன் கொடுத்த 7 வண்டி சீதனமல்ல அந்த நாட்டு மக்களுக்காக கொடுத்து விட்டு
என்னுடைய குழந்தையெல்லாம் பச்சையில வாடுகின்றது அண்ணி. ஒருவேளை கூவ கஞ்ச கொடுத்தா நாங்க சென்று வருகின்றோம் அண்ணி. ஏண்டா சரவணா, எப்படின்னா ஏதோ நம்ம வீட்டை தேடி வந்துட்டான் போனா போது அவளுக்கு. டேய், அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி குத்தணும் பாரு அந்த உமி. 10 வருஷத்துக்கு முன்னாடி அரிசி குத்தணும் பாரு, மிச்சம் மீதி கிட்டு பாரு உமி. அது கூட குத்தி சோறு ஆகிக்கிட்டோம். ஆகட்டும் அண்ணி. சோறு ஆகாதுல. ஏண்டா அடுப்புக்கு என்ன கொடுக்குறா? அடுப்பு பச்சை வாழை மட்டும் பாரு, சந்தனம் வாங்குது, அதை திரும்ப கொடுத்துட்டு பாரு பாயா. பச்சை வாழை மரம் பாரு, பட்டை அதை திரும்ப கொடு. அண்ணி, உங்களுடைய கையாலேயே செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு புண்ணியம் அண்ணி. வருவா கையால நம்ம சோறு அண்ணி. நீ ஆக்கிறியா? பச்சை வாழை மட்டி குடிக்கின்றே அண்ணி. பத்தினி என் பக்தாமரான ஒரு நூல் கைட்டு ஆனாலும் நான் உத்தமிதான். இந்த பச்சை வாழை மட்டை பற்றிய எரிய வேண்டும். அந்த பரமனரில் புரிவார். பிள்ளைகளா வருகிறடா, சாப்பிடுகிறடா பிள்ளைகளா, சாப்பிடுகிறடா பிள்ளைகளா. அண்ணி அண்ணி, குழந்தைகள் சாப்பிட உணவெல்லாம் இப்படி செய்து விட்டீர்கள் அண்ணி. பச்சை வாழை மட்டில சோறு ஆக்கி கொண்டோம்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு 10 வருஷம் பச்சை வாழை மாட்டேன். 10 கிலோ அது எரியல. 10 வருஷம் கும்பு பத்திக்கிச்சா ஓரெல்லாம் ஆகிட்டேன். எடுத்து ஓடுறாதா? ஓடுறாது மேலையா? ஐயோ அண்ணி, அடிமைக்கும் அண்ணா மாறியா எம்மா என்ன பெத்த எம்மாதா மாதா மாதா நான் பட்டு புடவை கட்டியா நான் பிறந்த பட்டணத்தை பக்க போனா புடவை கட்டியா பிறந்த பட்டணத்தை பக்க போனா எங்க அண்ணனுக்கு வந்த மங்க என் கூட பிறந்த ஒரு அண்ணா ஒரு தங்கச்சி இருக்காளே, வாழ்ந்தாளா செத்தாளான்னு. எம்மா என் கூட பிறந்த அம்மா மாறியா மாறா ஒரு தங்கச்சி திருமணம் செய்து கொடுத்தோம்னு, ஒரு தங்கச்சி வாழ்ந்தாளா கெட்டாளான்னு என்னை யார் எடுத்து பார்த்திருந்தா அம்மா அம்மா பஜி எடுக்குதுமோ என்ன பெத்த தாய் இருந்திருந்தா நம்ம ஒரு கிளி வளர்த்தெடுத்தோமே, ஒரு கிளிய கொடுத்தோமே, ஒரு பெத்த தாய் தகப்பு இருந்திருந்தா எம்மா என்ன பெத்த தாய் தகப்பு இருந்திருந்தா நம்ம பெற்றெடுத்த ஒரு கிளிய கொடுத்தோமே
என்ன அடிக்கடி வந்து பார்த்திருப்பா. எம்மா நான் தாய் தகப்பில்லாத பொண்ணு அம்மா அம்மா. நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்தா. எங்க அண்ணனுக்கு வந்த பாவிய நான் பாவி பங்குக்கு நவரன்னு எனக்கு பங்கெடுத்து முன்ன போட்டா. அடி அம்மா அடி நான் பங்குக்கு நான் வரலடி. அண்ணி யாரு அண்ணி யாரு? நான் தாய் இல்லாத பொண்ணு அம்மா. நான் தகப்ப இல்லாத பொண்ணு அம்மா. அடி நான் பங்குக்கு நான் வரலடி. அண்ணி யாரு அண்ணி யாரு? நான் பிறக்கும் போத தாய் அந்த பாவி. நான் தாய் பால் உண்ணாத பாவி அம்மா. அம்மா என்ன பெத்த அம்மாதா சின்ன பொண்ணம்மா. ஒரு பத்து தாய் தகப்பு இருந்தானா நான் பெற்றெடுத்த கிளி வருது பாரு. நம்ம வளர்த்தெடுத்த கிளி வருது பாருன்னு. எம்மா நம்ம பொண்ண பிறந்த பாவிங்க. நம்ம பிறந்த பட்டணத்தை பார்க்க போனா ஒரு பெத்த தாய் தகப்பு இருந்தானா நான் வளர்த்தெடுத்த கிளி வருது பாரு. நான் பெற்றெடுத்த கிளி வருது பாரு. என்ன பெத்த மாதா இருந்திருந்தா எம்மா எங்க அம்மா எங்களுக்கு 1000 கொட்டி கொடுக்கலனாலும் வாரி கொடுக்கலனாலும் நம்ம பெற்றெடுத்த கிளி வருது பாரு. நம்ம வளர்த்தெடுத்த கிளி வருது பாருன்னு எனக்கு ஒரு குணமாற ஒரு வார்த்தை சொல்லியா. எம்மா என்ன பெத்த தாய் இருந்திருந்தா எனக்கு ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லி என்ன வழி அனுப்பி வைத்திருப்பா. அடி அண்ணி யாரு அண்ணி யாரு? அடி நான் பங்குக்கு நான் வரலடி. அண்ணி யாரு? எம்மா நான் வாழ்ந்து கெட்ட பாவியம்மா. நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்த அண்ணி யாரு அண்ணி யாரு? நாங்க சிட்டு புடவை கட்டியா அம்மா. என் சின்ன பொண்ணம்மா தாய தாய. அம்மா நான் சீரு படாத பாவியம்மா. நான் வாழ்க்கைய தோத்த பாவியா. என் ஒரு அண்ணன் என்ன வந்து ஏறெடுத்து பார்த்திருந்தா ஒரு தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துமே. அவ வாழ்ந்தாளா கெட்டாளான்னு சத்தாளான்னு என்ன வந்து ஏறெடுத்து பார்த்திருந்தா. எம்மா எனக்கு இந்த நிலைமை வந்து இருக்குமா. என் அம்மா மாற ஐயா மாற. நம்ம தான் ஏழு வண்டி சீதனம் கொடுத்துமே நம்ம தங்கச்சிக்கு. அவன் நல்லா வாயுறான்னு என் கோடிக்கார அண்ணன் இருந்திருப்பான். என் அண்ணன் மாறு தம்பி மாறு ஒரு தங்கச்சி ஒரு அக்கால திருமணம் செய்து கொடுத்தா. அவளுக்கு 1000 பொண்ணு பொருளை வாரி கொடுத்தாலும் அவ எப்படி வாயுறான்னு ஒரு தங்கச்சி ஒரு அக்கா தங்கச்சி எப்படி இருக்கிறான்னு ஒரு சித்தன் மக்கள் பெரிய மக்களா இருந்தாலும் அவ கூட பிறந்து பிறப்பா நினைச்சு ஒரு தங்கச்சிக்கு ஒரு ஆவில நீங்க 1000 கோட்டி கொடுக்கனால வாரி கொடுக்கலனால அண்ணன் மாற தம்பி மாற எங்க அண்ணன் வந்திருக்கிறான்னு பெருமையில வந்திருப்பா. நாங்க பொண்ண பிறந்த பாவிங்க. எங்க
எங்களுக்கு ஒரு ஆறுல ஒரு வார்த்தை சொன்னா போதுண்டா அண்ணா மாறு தம்பி மாறு. எம்மா நாங்க சிட்டு புடவை கட்டி பிறந்த சீமைய பார்க்க போனா என் சின்ன மண்டாடி நாங்க சீருக்கு நவரன்னு எனக்கு சீரெடுத்து முன்ன போட்டா அடி அம்மா நான் சீருக்கு நவரடியா என் சின்ன மண்டாட்டியா எம்மோ நான் சீரு படாதா பாவினாரு நான் தாய் பால் உண்ணாதா பாவினாரு நான் சீருக்கு நவரலடியா நான் பிறந்த சீமையா பார்க்க வந்த அண்ணி யாரு சீமையா பார்க்க வந்தா எனக்கு வடக்கம்மைய போயிஞ்சா என்ன பெத்த மாதா அம்மா என்ன பொண்ணம்மா சின்ன பொண்ணு என் மாதா எனக்கு வரக்க மழை பொழிஞ்சா எங்க அம்மாருக்கு வாசல் வை தண்ணி வரும் மழை பொழிஞ்சா சின்ன பொண்ணம்மா வாசல் வழி தண்ணி வரும் எங்க அம்மாளுக்கு வாசல் வை தண்ணி வந்தா அம்மா நான் 7 பிள்ளைய பெத்த பாவி அம்மா என் சின்ன பொண்ணம்மா தாயே உனக்கு இன்னைக்கு வாசல் வழி தண்ணி வந்தா என்ன பெத்த சின்ன பொண்ணம்மாளுக்கு இன்னைக்கு வளைச்சு கட்டு ஒரு புள்ள இல்ல வளைச்சு கட்ட புள்ள இல்ல அம்மா உனக்கு இன்னைக்கு பூசும் திருநீர் அம்மா எம்மோ இந்த அம்முண்டி நகரினில எங்க அம்மாருக்கு பூசும் திருநீர் என்ன பெத்த மாதாவுக்கு இன்னைக்கு பூஜை செய்யும் பன்னீர் எங்க அம்மா சின்ன பொண்ணம்மாவுக்கு பூஜை செய்தா பன்னீரா என்ன வளர்த்தெடுத்த என் அம்மாடியா என் ரோஜாக்கார சின்ன பொண்ணம்மா எம்மோ நீ படுத்திருந்த இடமெல்லாம் என்ன பெத்த மாதா எங்களை வளர்த்தெடுத்த அம்மாதா சின்ன பொண்ணம்மா தெய்வமே எம்மோ என்ன வளர்த்தெடுத்த ரோசக்கார பாசக்கார அம்மா நீ படுத்திருந்த இடமெல்லாம் நீ உக்காந்திருந்த இடமெல்லாம் என் சின்ன பொண்ணு தெய்வமே நாங்க எப்படிமா மறப்போம் இன்னைக்கு உனக்கு பூசை திருநீர் எங்க அம்மாளுக்கு பூஜை செய்யும் பன்னீர் எம்மோ இன்னைக்கு நீ பூஜை செய்து வெளியே வந்தா உன் பொறுமகனம் எப்ப வரும் மருமகனம் எப்ப வரும் இன்னைக்கு என்ன வளர்த்தெடுத்த மாடியா சின்ன பொண்ணம்மா நீ பெண்ணா பிறந்த கொல்ல பொடி மண்ணா பிறந்திருந்தா கொல்ல
என் தாயே நான் மன்னா பிறந்திருந்தா என்ன பெத்த மாதா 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 சின்ன பொண்ணம்மா என் அம்மா மீது வளர்த்த அம்மா எங்களை ராம்பகல பாடுபட்டு வளர்த்த தெய்வமே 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 எம்மோ எங்களை பாசமா வளர்த்தெடுத்த எங்களுக்கு மட்ட பெருத்த மரம் அது மயில் போய் தங்குமிடம் அம்மா இன்னைக்கு நீ மட்ட மரம் பட்டு போனா நீ வளர்த்தெடுத்த மயில் போய நீ வளர்த்தெடுத்த மயில் போய குயில் போய அது எங்கடங்க ராஜாத்தி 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 இன்னைக்கு நீ பெண்ணா பிறந்த கொல்லப்புடி மண்ணா பிறக்கலையா அம்மா நீ மண்ணா பிறந்திருந்தா எம்மோ நீ பிள்ளா முளைத்திருப்ப என்ன பெத்தம்மாதா உன் ஆடு மாடு மேஞ்சிருக்க என்ன பெத்த அம்மாடியே ரோசக்கரம்மா இன்னைக்கு உனக்கு கட்டி தயிர் எடுத்து எங்க அம்மாளுக்கு நாங்க தொட்டு தடவையில அம்மா உனக்கு தொட்டு தடவையில தடவையில எங்களுக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா அது யாருக்கு சங்கன்னா அது சின்ன பொண்ணு தாய் விட்டு சங்குன்னு எம்மோ உன் தாய் விட்டு சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க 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 நான் போய் வரேன்டா அப்பா வளர்த்தா செல்வங்க செல்வாங்கல்யா நான் போய் வரேன்டா நான் பெற்ற மக்களே மக்களே நான் போயச்சது போதும் போதும் நவரத்த செல்வங்கள இந்த அமுண்டி கிராமத்திலே நான் போயச்சது போதும் போதும் இந்த பூமி குலுங்க போற நடா நவரத்தா செல்வங்களே செல்வங்களே நவரத்த செல்வங்களே